என் பக்கத்து வீட்டுல இருக்கு, என் எதிர்க்க வீட்டுல இருக்கு, என் உங்க வீட்டுல இருக்கா, என் கழுத்து சுளுக்கு பிடிக்கிறதா? ஏன் வாங்குங்க, இந்த டேபிள வாங்கினா உங்க சுளுக்கு ஏன் தண்டால போயிடும். ஏன் சொல்லுங்கடா, ஏன் சொல்லுங்க. ராஜாமணி, முடிஞ்சு போன திருவிழாவை எப்படியாவது திருப்பி நடத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். எல்லாரையும் திருவிழால கூப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் பழையபடி. ஏய் அண்ணன், நீங்க அவளை அட்ராக்ட் பண்றதுக்காக ரொமான்டிக்கா ஒரு லுக்கு கொடுங்க. ஐயோ எனக்கு யூ அகைன் அகைன் டூயிங் த சேம் மிஸ்டேக். நீ எங்கேயோ பிறந்திருக்கலாம், இவ எங்கேயோ வளர்ந்துருக்கான். ஏன் என் கண் முன்னாடி? பாபா, எனக்கு போன் கால் வந்தது. அந்த யாரோட பக்கீரா பேசுறேன். ராத்திரி தூங்குற டைம்ல டிஸ்டர்ப் பண்ணேன். போன வைடா பக்கின்னு சொல்லி போன வச்சுட்டேன். எந்த பாபா பாக்குறீங்க?